எல்லாருக்கும் வணக்கங்க. சளி, இருமல், வீசிங் ப்ராப்ளம் நீங்க கஷாயம் தயாரிக்கலாம் வாங்க. வெற்றிலை, முசுமுசுக்க இலை, அது குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால அதோட சின்ன கொழுந்து எடுத்துக்கிட்டேன். இது ஆடதோட கொழுந்து. ஆடதோட போட்டிருக்கீங்களா? அதோட கொழுந்து, துளசி சிறிதளவு, குட்டீஸ்க்கு தான் 2 பேத்துக்கும் அதனாலங்க. அப்புறம் மிளகு, சீரகம், பட்டை, கிராம்பு, நீங்கள் கற்பூரவள்ளி இலை கிடைச்சா அதுவும் போட்டுக்கலாங்க. போட்டு கஷாயம் ரெடி பண்ண போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், கஷாயம் நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். கலரே மாறி இருக்கு பாருங்கள். இப்போது அதை போடும்போது காம்பையும் அடியும் எடுத்துகிட்டு போடுங்க. அது மாதிரி வேறு என்ன இலை, வெற்றிலைக்கு வந்து காம்பு வந்து மேலேயும் கீழே எடுத்துடணுங்க. ஆடதோட பெரிய இலையை போட்டிங்கன்னா அதுலேயும் மேலேயும் கீழேயும் கட் பண்ணிவிட்டு நடு இலையை மட்டும் போட்டுக்கோங்க. நல்லா எல்லாமே கொதிக்கணுங்க. கொதிச்சதும் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்ல இலையெல்லாம் நல்லா சுண்டி கலரே மாறி பாருங்கள். அந்த கோடு கூட தெரியுது பாருங்கள். கலர் எவ்வளோ இருந்துச்சு, எவ்வளோ சுண்டி இருக்குன்னு சொல்லிட்டு கலரை வறுத்துங்க. வாசனையும் எனக்கு நல்லா வருது. வீசிங் ப்ராப்ளம் அதிகம் இருக்குன்னா ஆடதோட மட்டுமே கூட கொதிக்க வச்சு தேன் கலந்து கொடுக்கலாங்க. நல்லா கொதிச்சிச்சிங்கன்னா வடிகட்டியாச்சு பனங்கற்கண்டு கலந்து குடிக்கலாம். சளி இருந்துக்கலாம், வாய் சொல்லலாம். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.